தமிழ்நாட்டில் பல மலைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வெள்ளியங்கிரி, பருவதமலை, சதுரகிரி மலை. அதே போல் நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள ரங்கமலை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது. இந்த ரங்கமலை பார்த்திங்கன்னா 3500 அடி உயரம் கொண்டது. இதில் இருக்கக்கூடிய சுவாமியின் பெயர் மல்லீஸ்வரர். ஒரு நாள் ட்ரக்கிங்காக வரணும்னு நினைக்கிறவங்க இந்த மலைக்கு தாராளமாக வரலாம். இந்த மலையானது திண்டுக்கல் டு கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. இம்மலைக்கு வரணும்னு விருப்பப்படுறவங்க கார்லேயோ டூ வீலர்லேயோ வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். நீங்கள் பஸ்ஸில் வர்ற மாதிரி இருந்தால் நெடுஞ்சாலையிலேருந்து இறங்கி 2 கிலோமீட்டர் நடந்து தான் வரணும். இம்மலையின் அடிவாரத்தில் ஒரு சிவன் கோவில் இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய சுவாமியின் பெயர் மருந்தீஸ்வரர். மலையின் உச்சியில் இருக்கக்கூடிய சுவாமியின் பெயர் மல்லீஸ்வரர். அதற்கு மேலே கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய இடம் இருக்குது. இப்போ நம்ம காமிக்கிறது அந்த இடம் தான். வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு நாள் ட்ரிப்பாக வர்றவங்க தாராளமாக இந்த கோயிலுக்கு வந்து போகலாம்.